வெல்கம் டு வனிஸ் கிச்சன். நாம் இன்னைக்கு கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் தாங்க பார்க்க போகிறோம். கார்த்திகை தீபத்துக்கு சின்ன சின்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். கோலம் எல்லாம் போட்டு அலங்காரம் ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சாமி ரூமை க்ளீனாக தொடச்சி நீட்டாக வச்சுருக்கேன். கோலம் போட்டுக்கலாம். கோலம் போட்டு ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் கோலம் போடும்போது அரிசி மாவு வச்சு போடாதீங்க, அரைச்ச அரிசி மாவு வச்சு போடாதீங்க. இந்த மாதிரி ஊற வச்சுடுங்க. அரிசியை மிக்சிக்கு அரைப்படுற அளவுக்கு அரிசி ஊற வச்சுட்டு, அரிசியை ஊற வச்சு அரைச்சிட்டு அந்த தண்ணியில் கோலம் போட்டிங்கன்னா கோலம் வந்து நல்லா வெள்ளையாக இருக்கும். அதனால் நீங்கள் அரிசியை ஊற வச்சுட்டு அப்புறம் அரைச்சிட்டு அந்த மாவு வச்சு கோலம் போடுங்க. உங்களுக்கு கோலம் நல்லா பிரைட்டாக வரும். நான் ஏற்கனவே ஊற வச்சு எடுத்திருக்கேன். இந்த அரிசியை நம்ம அரைச்சி கோலம் போட்டுக்கலாம். மிக்சியில் அரைப்படுற அளவுக்கு அரிசி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. கோலம் போடுறதுக்கு நமக்கு நிறைய தேவைப்படாது. உங்களுக்கு எந்த அளவுக்கு பெரிய கோலம் போடுறீங்க, சின்ன கோலம் போடுறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்து அரிசி ஊற வச்சு அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதில் எப்படியும் 1-2 அரிசி இருக்கும், அதனால் நம்ம இந்த வடியில் வடிச்சுக்கலாம். இப்படி வடித்து யூஸ் பண்ணும்போது 1-2 உங்களுக்கு இந்த மாதிரி அடியில் இருக்கிற இந்த திப்பி இல்லாமல் போடும்போது நீட்டாக வரும், அழகாக. அதனால் இதை மாதிரி வடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு உங்களுக்கு திப்பி இருக்குது. இந்த திப்பியெல்லாம் நம்ம கோலம் போடும்போது எடுத்து வந்துடும், அதுக்காக நம்ம இதை வடிக்கிறோம். இப்போ வடிச்சிட்டோன்னா இது வந்து நல்லா எடுத்து வராமல் அப்படியே கோலம் அழியாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இது மாதிரி ஃபில்ட்ரு பண்ணுறது. இப்போ வாங்க கோலம் போட்டுக்கலாம். இது மாதிரி ஒரு காட்டன் வச்சுக்கோங்க. இது மாதிரி காட்டன் வச்சுக்கோங்க. இல்லை காட்டன் இல்லை அப்படின்னா ஒரு காட்டன் கிளாத்து தேவையான அளவுக்கு சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்திங்கன்னா நீங்கள் உங்களுக்கு கோலம் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நம்ம கோலம் போட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது நல்லா காஞ்சதுக்கப்புறமா செம்மண் கோட்டிங் கொடுத்துக்கலாம். இது நல்லா காயிட்டும். அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். கோலம் போட்டு முடிச்சாச்சு, அது காயிட்டும். அதுக்குள்ளே நம்ம விளக்கெல்லாம் தேய்ச்சி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கெல்லாம் வந்து நம்ம தொடச்சிட்டு பூ பொட்டை எல்லாம் வச்சுக்கலாம். ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் வந்து இழுக்காமல் அப்படியே இருக்கும். இது மாதிரி ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வைங்க. சும்மா 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஊற வச்சிட்டிங்கனாலும் உங்களுக்கு எண்ணெய் இழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுடுங்க. அப்போ தண்ணி வேணுங்கிற அளவுக்கு இழுத்துக்கும். அப்போ எண்ணெய் ஊற்றினோம்னா எண்ணெய் இழுக்காது. நல்லா ஊற வச்சிட்டிங்கன்னா மண் ஃபுல்லாக ஊறிடும். இல்லைன்னா எண்ணெய் ஃபுல்லாக அந்த விளக்கு இழுத்துக்குச்சுன்னா விளக்கு பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி கருப்பாக மாறிடும். இது மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு தொடச்சிட்டிங்கன்னா தண்ணி இல்லாமல் இருந்தால் விளக்கு வந்து சீக்கிரம் கருக்காது. விளக்கு நல்லா லெமன் போட்டு நல்லா தேய்ச்சிட்டு அப்புறமா இந்த மாதிரி நல்லா க்ளீனான ஒரு துணி வச்சு, காட்டன் துணி வச்சு தொடச்சிக்கோங்க. நான் ஏற்கனவே விளக்கு தேய்க்கிற வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து கடைசியாக நான் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். தண்ணி அங்கங்கே திட்டாக இருந்ததுனா தான் உங்களுக்கு கருப்பாக இருக்கும். விளக்கு கருத்துரும் சீக்கிரம். தண்ணி இல்லாமல் க்ளீனாக தொடச்சிட்டிங்கன்னா கருக்காது. விளக்கெல்லாம் தேய்ச்சி ரெடியாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து பூ பொட்டெல்லாம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி பொட்டு விளக்குக்கு மஞ்சள் வைக்கும்போது கொஞ்சமாக
ஜவ்வாது கலந்துக்கிட்டிங்கன்னா சாமி ரூமு நல்ல வாசனையாக இருக்குங்க. நம்ம விளக்கேற்றினா நல்ல வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக ஜவ்வாது கலந்துக்கோங்க. கலந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாட்டமும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இதை மாதிரி ஒரு பட்ஸ் வச்சு நம்ம வச்சுக்கலாம். எல்லா விளக்குக்கும் இந்த மாதிரி மஞ்சள் வச்சுக்கலாம். மஞ்சள் வச்சுட்டு அப்புறமா குங்குமம் வைக்கலாம். இந்த பட்ஸு குங்குமம் வைக்கும்போது கொஞ்சமாக தண்ணியில் நனைச்சிக்கோங்க. தண்ணியில் நனைச்சிட்டு வச்சிங்கன்னா நல்லா பிடிக்கும். பூ பொட்டெல்லாம் வச்சு திரி போட்டு ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதை மாதிரி ஒரு பாட்டிலில் நீங்கள் ஊற்றி வச்சுக்கோங்க. சிந்தாமல் ஊற்றலாம். கீழே சிந்தவே சிந்தாது. இது மாதிரி ஒரு பாட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. இது மாதிரி ஒரு ஆயில் பாட்டில் வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். குத்து விளக்குக்கு மட்டும் நான் எப்போவுமே பசுமாட்டு நெய் தான் போடுவேன். பசுமாட்டு நெய் வச்சு தான் விளக்கேற்றுவேன். அரைச்சிட்டு போட்டதுனால எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள் கோலம். இது மாதிரி நல்லா ஒயிட்டாக பிரைட்டாக இருக்கும். அரிசி ஊற வச்சு அரைச்சி போடுங்க. ஒரு 3 hours ஊற வச்சிங்கன்னா போதும். எப்போ கோலம் போட்டிங்கனாலும் இந்த மாதிரி விசேஷ நாளில் ஒயிட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் நாம் செம்மண் கோட்டிங் கொடுத்துக்கலாம். பாருங்கள், செம்மண் கரைச்சிட்டு இது மாதிரி கரைச்சிட்டு பட்ஸு வச்சு இழுத்திங்கன்னா நல்லா இழுக்கிறதுக்கு வரும். அரிசி மாவும் செம்மண்ணும் கலந்து போடுங்க, ரொம்ப விசேஷம். அரிசி மாவில் கோலம் போட்ட மாதிரியும் ஆயிடுச்சு, செம்மண் கோட்டிங் கொடுத்த மாதிரியும் ஆயிடுச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ஒயிட்டாக. விளக்குக்கு எண்ணெயெல்லாம் ஊற்றி ரெடியாக இருக்குது. ஏற்றுறதுக்கு முன்னாடி, விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைய நாம் சாம்பிராணியோட அந்த தட்டு நிறைய இருக்கும். நிறைய அந்த சாம்பிராணி கூட நிறைய இந்த மாதிரி நிறைய கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. எதையும் தூக்கி போடாதீங்க. விளக்குக்கு அடியில் வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் கீழே படியாது. பாருங்கள், இது மாதிரி எல்லா விளக்குக்கு அடியிலையும் விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி வச்சுட்டு அப்புறமா விளக்கு ஏற்றிட்டு இது மேலே வச்சுருங்க. இப்படி வச்சிட்டிங்கன்னா கீழே எண்ணெய் இறங்காது.
அந்த பிளேட்டில் தான் இருக்கும். நம்ம அதை எடுத்து வாஷ் பண்ணி வச்சிடலாம். அதை மாதிரி இந்த மாதிரி நிறைய கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ் ஆகும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்க, என்ன ஒரு டிராப் கூட சிந்தல.